கருமேகங்கள் சூழ்ந்து மழை பெய்ய ஆரம்பிக்கும் போது மழையின் துளி மண்ணில் படும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாசம் வரும். இந்த வாசத்தை வந்து நம்ம மண் வாசம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மண் வாசம் வந்து பார்த்திங்கன்னா நம்மள பெரும்பாலானவங்களுக்கு பிடிக்கும். இந்த மண் வாசம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மண் வாசத்துக்கான காரணம் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மண் வாசத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்டீரியா இருக்குது. அந்த பாக்டீரியாவோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்டோமைசெட்டிஸ். இந்த ஸ்டெப்டோமைசெட்டிஸ்ங்கிற இந்த பாக்டீரியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா சாயிலில் இருக்கும், மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா. இந்த பாக்டீரியா வந்து ஜியோஸ்மின்ங்கிற ஒரு வேதியியல் பொருளை வந்து வெளியிடும். இந்த வேதியியல் பொருள் மேலே அந்த மலைத்துளி படும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இது காற்றில் கலந்து இந்த மண் வாசத்தை வந்து நம்ம கொடுக்குது. இதை தவிர்த்து ஓசோன் படலம் மற்றும் தாவரங்கள்லேருந்து வெளியிடக்கூடிய சில எண்ணெய்கள் வந்து இந்த வாசத்துக்கு காரணமாக இருக்குது. தாவரங்கள்லேருந்து பார்த்திங்கன்னா பால்மெட்டிக் ஆசிட், ஸ்டீரிக் ஆசிட், பால்மெட்டிக் அமிலம், ஸ்டீரிக் அமிலம் இது ரெண்டுமே காரணமாக இருக்குது.